எப்படி செய்யறதுன்றத பார்க்க போகிறோம். அதுக்கு மீன் எடுத்துருக்கோம், மிளகாத்தூள், உப்பு, சோம்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு அரிசி மாவு, கருவேப்பிலை, இதுதான் எடுத்துருக்கோம். மீனை மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம இது 1 கிலோ மீன். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். எல்லாம் போட்டு நல்லா பெசரி ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டை போட்டிருக்கோம். தவாவில் நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் நம்ம கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சனும் கருவேப்பிலை போட்டோமா நமக்கு மீன் ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலே நம்ம இந்த மீன் மொத்தம் பொரிக்க போகிறோம். பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சுற்றி ஊற்றிக்கலாம். தவாவில் தான் போட்டுருக்குறோம். மீனுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஓரமாக எல்லா மீனும் போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த எண்ணெய் இருக்கிற இடத்துல மீனை போட்டு நம்ம எடுக்கணும். திருப்பி திருப்பி கொடுக்கணும். ரொம்ப திருப்பி திருப்பி கொடுக்கக்கூடாது. ஒரு 3 நிமிஷம் இந்த பக்கம் வெந்த பிறகு அடுத்த பக்கம் ஒரு 3 நிமிஷம் வேகிற மாதிரி நம்ம போட்டு திருப்பி கொடுக்கணும். அது மாதிரி அந்த மீன் வெந்தவனே எடுத்துட்டு அதே எண்ணெயிலே இந்த மீனெல்லாம் திருப்பி திருப்பி கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்துடுச்சு. இந்த எண்ணெயிலே வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும். எண்ணெயும் நமக்கு நிறைய தேவைப்படாது. நம்ம வேகலைன்னு ஒன்று ஒன்றா போட்டுனுக்குது அப்படி சுற்றி போட்டால் அந்த தீயிலே கொஞ்சம் வெந்துடும். அப்புறம் நம்ம எண்ணெயில் நடுவில் நவுத்தணுமா நல்லாயிருக்கும். எப்போவுமே மீனுக்கெல்லாம் நம்ம எந்த மசாலாவும் போட தேவையில்ல. நம்மக்கிட்ட இருக்கிற மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு போட்டு நம்ம பெசரி நம்ம வச்சாவே மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் இல்லாத பண்ணலாம் அப்படின்னா வாழை இலை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தீயை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கணும். எடுத்து அதை நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதே மீன் தான் இது. நம்ம ஆவியில் வைக்கிறதுனால கவுச்சி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் பச்சை மிளகா போடல, புதினாவும் கொத்தமல்லியும் மட்டும் அரைச்சி அதை மேலே தடவி ஒவ்வொரு மீனாக தனியாக எடுத்து வாழை இலையில் சுற்றி நம்ம இட்லி குண்டானில் தண்ணி கொதிக்கிட்டோன்னு இட்லி வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லா மீனுமே ஒவ்வொரு வகையான டேஸ்ட்டு. மிளகு போட்டால் ஒரு டேஸ்ட்டு, சோம்பு போட்டால் ஒரு டேஸ்ட்டு, ஆயிலே போட்டு எடுத்தால் அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு வகையான டேஸ்ட்டு. இது ஆயில் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம நிறைய சாப்பிட்டாலும் நம்மளுக்கு திகட்டாது, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாமும் கொடுக்கலாம். காரெல்லாம் மீடியமாக இருக்கிறதுனால, ஆயிலும் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பெரியவங்க கூட இதை சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஓரம் இந்த மாதிரி மடித்து இந்த பக்கம் ஓரம் மடித்து கீழே மடித்து நம்ம மேலேயும் கொஞ்சம் மடித்து இட்லி குண்டாவில் வச்சு நம்ம வேக வைக்கணும். மீன் பொரிக்கிறதுக்கு இஞ்சி போட்டால் ஒரு டேஸ்ட்டு, மிளகு போட்டால் ஒரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு பொருள் சேர்க்கும் போதும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. இது ஒரு வகையான டேஸ்ட்டு. ஆயில் ரொம்ப கம்மியாக ஊற்றிருக்கோம். இது ஆயிலே இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். அந்த ஓரமாக தவாவில் போட்டோம் இல்லையா நம்ம ஃபிஷ்ஷு, அது ஓரமாகவே வெந்துடும். அந்த மசாலாலாம் பிரியாது. அப்போ நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் தள்ளினோமா இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெயில் கருவேப்பிலை போட்டோன்னு வச்சுக்கோ, ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப வாசனையாக இருக்கும். இதில் நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி பூசி வேக வச்சுக்கிறோம். இது ஒரு வேகத்துக்கு நான் சிம்மில் தான் வச்சேன். ஒரு 20 நிமிஷம் ஆச்சு வேகத்துக்கு. அது மீடியமான அதில் வைக்கணும். தவாவில் போடும்போது கொஞ்சம் இறக்கி ஏற்றி பண்ணிக்கலாம். ஆனால் தீ மட்டும் நம்ம ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. இதெல்லாம் ஆவியில் வேக